வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தின் நகைக்கடன் தள்ளுபடி பண்ண போறாங்க. பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாங்க. கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் மாநில, மாவட்ட, மத்திய மற்றும் நகர கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள் உள்ளிட்டவைகள் குறைந்த வட்டியில் தங்க நகைகளுக்கான அடமான கடன்களை வழங்குகின்றன. குறிப்பாக விவசாயிகளே இதன் மூலம் பெரும்பாலும் பயனடைந்து வருகின்றனர். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது கூட்டுறவு வங்கிகளில் 5 சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என திமுக தனது தேர்தல் அறிக்கையில் அறிவித்தது. இதனிடையே தேர்தலுக்கு முன்பு கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி மூலம் வழங்கப்பட்ட விவசாய கடன், விவசாய நகை கடன், குழு கடன் ஆகியவற்றை தள்ளுபடி செய்வதாக அப்போதைய முதல்வர் பழனிசாமி அறிவித்தார். அதன் அடிப்படையில் அனைத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களும் விவசாயிகளுக்கு கடனில்லா சான்று வழங்கியது. ஆனால் 3 மாதங்களுக்கு மேலாகியும் விவசாயிகள் அடமானமாக வைத்த நகைகளை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் திரும்ப அளிக்காமல் அலக்கழித்து வருவதாக புகார்கள் எழுந்து வருகின்றன. ஆனால் கூட்டுறவு சங்கங்களில் 5 பவுன் நகை கடன் தள்ளுபடி குறித்த அரசாணை விரைவில் பிறப்பிக்கப்படும் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் 2018-19, 19-20, 20-21 நிதி ஆண்டுகளில் வழங்கிய நகைக்கடன் விவரங்களை அனுப்பி வைக்குமாறு கூட்டுறவு வங்கிகளின் மேலாண் இயக்குநர்களுக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டது. இதையடுத்து விரைவில் தொடங்கியுள்ள தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது 5 சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் தள்ளுபடி தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.